அஸ்ஸலாமு ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 2 டிஷ்ஷு செய்ய போகலாம், வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி. இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னா பீட்ரூட் குழம்பு தான், அதோட வெண்டைக்காய் பொரியலுங்க. இது சாதாரணமாக எல்லார் வீட்லேயும் செய்கிறது தான், ஆனால் இது சின்ன பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சால் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இது தாங்க தேவையான பொருட்கள். இது கூட நான் ஒரு 2 வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயமும் ஒரு 4 தக்காளி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோனட், அதாவது தேங்காய் கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான தண்ணி. இது வெண்டைக்காய்க்கு தேவையான பொருட்கள். வெண்டைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு நான் எப்போவுமே இதே மாதிரி தான் சிம்பிளாக தான் செய்வேங்க. அதுவும் கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு இருக்காது, உதிரியாக தான் செய்வேன். பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடுகு, எண்ணெய், கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டோம். அப்புறமா வெண்டைக்காய், இந்த மசாலாங்கெல்லாம் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க வெண்டைக்காய் பொரியல். அதுக்கு மூடி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிங்கனாக்கா ஒரு 10 மினிட்ஸ் to 8 to 10 மினிட்ஸில் முடிஞ்சிடுங்க. சிம்மில் வச்சிங்கனாக்கா இது பீட்ரூட் நம்ம எண்ணெயில் உப்பும் பீட்ரூட்டும் போட்டு ஒரு கிளறி மூடி வச்சிட்டோம்னாக்கா கொஞ்சம் வதக்கிடும். இது நம்ம எல்லா மசாலாவையும் போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அது பீட்ரூட் 2 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோங்க. இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் பொரியல் முடிஞ்சுதுங்க. அவ்வளோதான், பீட்ரூட் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒரு திக்னஸாக கொடுக்கும். நான் ஏன் இது கிரைண்ட் பண்ணி போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி துருவி போட்டிங்கனாக்கா அது சாப்பாடுலேயும் மிக்ஸ் ஆகிடும். கட் பண்ணி போட்டாக்கா அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக அவங்க ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. வெண்டைக்காய் சாப்பிடாத பசங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா அவங்களும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதோடு மறக்காமல் கமெண்ட், ஷேர் அண்ட் லைக் பண்ணுங்கள்.